இன்னைக்கு ஈவினிங் வந்து என் தம்பி வந்து ஃபலூடா வாங்க போறேன்னு சொன்னான். சரி எங்க 2 பேத்துக்கும் வந்து ரசமலாய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவனும் வாங்கிட்டு வந்து குடுத்தான். அதில ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் எப்பயுமே பாதாம் தான் துருவி போடுவாங்க. இன்னைக்கு புதுசா ஒரு சீடு இருந்துச்சு. சரி எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். என் தங்கச்சி திடீர்னு வந்து எனக்கு கொஞ்சம் தான்னு சொல்லி கேட்டா. சரி பார்க்க பாவமா இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குடுத்துட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங்கே வந்து சப்பாத்தி, குருமா செஞ்சிருந்தாங்க. உருளைக்கிழங்கு குருமா. சாப்பிட்டு ஈவினிங் பக்கமா வீடெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகறனால, சரி அப்பா வந்து அவங்களுக்கு டீ வச்சு கொண்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் டீ வச்சுட்டு கொண்டு போயிட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்பா வந்து சேலத்துலேருந்து வரும்போதே வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், அப்புறம் இந்த ஸ்வீட் கார்ன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜில எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லா காயும் செப்பரேட்டா எடுத்து வச்சுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அப்பாவோடைய ஃப்ரெண்டு வீட்ல வந்து இந்த மாரி சிவப்பு கலர் வெண்டைக்கா போட்டிருந்தேன்னு சொல்லி குடுத்து விட்டுருந்தாங்க. பார்க்கவே அழகா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.